இந்த மேக்னெட்டிக் சார்ஜரோட விலை 4000 ரூபாய். பட் இதோட ஆக்சசரியான சார்ஜர் ஸ்டாண்டோட விலை 1000 ரூபாய். பஸ்ஸுக்கு டிக்கெட் 5 ரூபா, பூ 50 ரூபா. இதே ஸ்டாண்டை நம்ம 3D பிரிண்ட் பண்ணால் எவ்வளோ காஸ்ட் ஆகுதுன்னு பார்ப்போமா. இந்த சார்ஜரில் இருக்க மேஜர் டிசைன் ஃப்ளா என்னன்னா, பாட்டமில் ஏர் வென்டிலேஷனுக்காக இருக்க ஒரு பம்ப் தான். டேபிளில் வச்சு சார்ஜ் பண்ணால் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கு. இதுக்கு நான் டைரெக்டாக ஃபோனில் கேபிளை ப்ளக் பண்ணிட்டு போயிடுவேன். இந்த இஷ்யூவை ஃபிக்ஸ் பண்ண மேக்கர் வேர்ல்டில் ஒரு சூட்டபிள் மாடல் சூஸ் பண்ணி பிரிண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதோட டோட்டல் பிரிண்ட் டைம் அரௌண்ட் 9 hours. ஃபிலமெண்ட் யூஸ்ட் 70 grams. இதை பிரிண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ணது ஃபிலமெண்ட் காஸ்ட் அரௌண்ட் 120 rupees, எலக்ட்ரிசிட்டி காஸ்ட் 50 rupees, மிஷின் வியர் அண்ட் டியருக்கு 60 rupees. டோட்டல் காஸ்ட் அரௌண்ட் 230 rupees. நீங்கள் கஸ்டமராக இருந்தால் இந்த 3D பிரிண்டட் சார்ஜர் ஸ்டாண்டை எவ்வளோ கொடுத்து வாங்குவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி 3D பிரிண்டட் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.